ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எப்படியோ ஃபைனலாக லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு தமிழ்நாடு குட்டி ட்ரிப்பு ஒன்று போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்துட்டு என்னடா இது பாதி எபிசோட்லேயே இது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ எல்லா இடத்துலையுமே மழை தான். அதனால் நம்ம சென்னை ரைடில் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆனால் காலையிலேருந்து பேய்ஞ்சு விட்டுருச்சு மழை. ஆனால் இன்னமும் இருக்குது அப்படின்றாங்க. ரெட் அலர்ட் அப்படின்றாங்க. ரெட் அலர்ட் ஆகுது, ப்ளூ அலர்ட் ஆகுது. நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு நம்ம இப்போ கிளம்பியாச்சு. என்னன்னா இந்த ரைடு ஃபுல்லாக லைட்டாக ஆக்ஷன் கேமராவில் தண்ணி பொடியும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு தொடச்சி காமிச்சிட வேண்டியதான். என்னன்னா நம்ம தமிழ்நாடு ரைடு முடிச்சுட்டு நம்ம கரெக்டாக எப்போ வந்தோம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் பிஃபோர் தான் வந்தோம். வந்துட்டு நம்ம கரெக்டாக சரி வண்டி ரொம்ப லாங் போயிருக்கேன் அப்படின்ட்டு சர்வீஸ் பண்ணேன். சர்வீஸ் பண்ணதுலேருந்து மழை தான் சரியான கடுப்பாயிருச்சு. எதுக்கு சர்வீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னாச்சு? ஆக்சிடென்ட்டு, செம்ம ஆக்சிடென்ட்டு. இதுதான் மலையில் வந்து இந்த டேர்னிங் பாயிண்ட்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். இந்த வைசர் போட்டு வர க்ளோஸ் பண்ணிட்டு ஓட்டுறதுக்கே பயமாக இருக்குது. இந்த தண்ணி ஃபுல்லாக வந்து மேலே வந்து இருக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேது. ஓப்பன் பண்ணி விட்டுறேன். அப்படியே இங்கே பாருங்களேன், முன்னாடி பாருங்களேன். இவங்க தொடச்சிட்டு காட்டுறேன். அப்படியே ஊட்டி கொடைக்கானல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம கரெக்டாக இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் கிட்ட தான் இருக்கிறோம். பட் இதுவே எவ்வளோ நேரத்துக்கு ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரில. நான் அடிக்கடி பார்த்துட்டு ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கிற வேண்டியதான். நல்ல ஒரு பாடம். இந்த தமிழ்நாடு ரைடு போயிட்டு வந்துட்டோம்ல, எங்கெங்கே கரெக்டாக கட் ஆகும், எந்த இடத்துல ப்ராப்ளம் வரும், மழை தண்ணி படும் அப்படின்ட்டு முதற்கொண்டு ஓரளவுக்கு கேதர் பண்ணி வச்சாச்சு. அதனால தான் சில வீடியோ எல்லாம் மழையில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் நம்பர் துடைக்க மாட்டேன். நான் சரி அந்த கிளாஸ் தானே இருக்குது, அப்படி தண்ணி கீழே விழுந்துடும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா தண்ணிலாம் கீழே விழலை. ஆம்புலன்ஸ் வருது, வழி விட்டுருவோம். ஃப்ரீயாக தான் இருக்குது, போயிடுவாங்க. அதே மாதிரி நம்ம அந்த ஆக்சிடென்ட் பார்த்தோம்ல, அங்கேருந்து தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே ஆளுங்க யாரும் இல்லை. அந்த நாகர்கோயிலில் நாமக்கலா அங்கே நம்ம வண்டி சர்வீஸ் விட்டோம் இல்லையா, அங்கே வெட்டதுலேருந்து இன்னமும் பைக் பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் ஆகிட்டே தான் இருக்குது. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் சரியாக ஒர்க் ஆக மாட்டேது. பேட்டரி மாற்றியாச்சு, ஆனால் இண்டிகேட்டர் சரியாக ஒர்க் ஆக மாட்டுச்சு. நேற்று போய் காமிச்சோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அங்கே போயிட்டு வரப்போ ப்ரோ எல்லாமே சரியாயிடுச்சு ப்ரோ அப்படின்ட்டாங்க. ஒரு 2 நாளைக்கு ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் இண்டிகேட்டர் பாருங்களேன், இண்டிகேட்டர் போடுறேன், ஒர்க் ஆகாது. என்னென்ன பிரச்சனையை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்கல்தூரில் என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. அநேகமாக மழை அதிகமாக இருக்கோ இல்லையோ, டிராஃபிக் தான் அதிகமாக இருக்கும். இண்டிகேட்டர் இல்லை, அது வேறு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. சார்ண்ணா அந்த கார் வேறு திட்டுவார், டேய் ஒன்று இண்டிகேட்டர் போட்டு திரும்பு அப்படின்வார். ஒர்க் ஆச்சுன்னா போட மாட்டேன்னா. ஓகே, பெருங்கல்தூரே கிராஸ் பண்ணியாச்சு. நம்ம தாம்பரம் போயிட்டுருக்கோம். கிளைமேட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. சிக்னல் போட்டாச்சு. வெயிட் பண்ணுங்கள், நம்மளும் வெயிட் பண்ணுவோம், போயிடுவோம். மழை அதிகமாக வருதோ இல்லையோ, மழை இந்த கம்மியாச்சுன்னு வச்சுங்க, டிராஃபிக் தான் அதிகமாகும் இங்கே. அது ஒன்று தான் சென்னையில் பிரச்சனை. தாம்பரத்துக்கிட்ட வந்தாச்சு. ஓகே, தாம்பரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை அப்படியே அடித்து பிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மழை பெஞ்சு முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம கிளம்புற இடத்துல. நான் நினச்சிட்டே இருந்தேன், சரி மேகமூட்டம் மட்டும் இப்படியே இருக்கட்டும், அப்படியே நம்ம வீடியோ எடுத்துருவோம், மழை மட்டும் பெய்யக்கூடாதுன்ட்டு. நம்ம நினச்சதுலே இன்றைக்கி ஒரே ஒரு வாட்டி தான் நல்லது நடக்குது. சிக்னலா? தலைவரே ஹெல்மெட் இல்லாமல் எங்கே போகிறீங்க? இந்த ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். ஆகுது.
வாங்க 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 போகலாமா? அப்படி முறுக்கிட்டு அப்படி பக்கத்தில் போனோம்னா அடுத்த சிக்னல் க்ரீன் தான் நினைக்கிறேன். ஐயோ, என்ன ஆறுனாரு எந்த மாதிரி சவுண்டு கேட்குது? செல்லக்குட்டி என்ன ஒரு ப்ராப்ளமாக கொடுத்துட்டே இருக்கீங்க அண்ணனுக்கு. சமத்து பிள்ளையா இருக்க மாட்டுது. பட் ஆனால் நிறைய ஹெல்ப் பண்ணுச்சுல. என்னதான் ஆஃப் ஆகிட்டு இருந்தாலும் ஏகப்பட்ட ஹில் ஸ்டேஷன் ஏறி இருக்குது அதுக்கப்புறம். ஏன்னா அந்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான், இந்த ட்ரிப்லாம் கண்டினியூ பண்ண முடியாது, நான் கொரியர் போட்டு விட்றேன், நீங்கள் ஊரில் போய் எடுத்துக்கன்னு சொன்னதுக்கப்புறம் மேகமலை ஏரியாச்சு, வால்பாறை ஏரியாச்சு, கொடைக்கானல் ஏரியாச்சு. என்ன ஊட்டி ஏறி இருந்தோம்னா அப்படியே சாதிச்சிருக்கலாம். ஊட்டியும் கொல்லிமலை என்ன மழைனால அலோவ் பண்ணல அப்படின்ட்டாங்களா. சரி, அப்புறம் போய் வேஸ்ட்டு தான் அப்படின்ட்டு போகல. அதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜர்க்கின் வாங்கியாச்சுங்க. நம்ம புது ஜர்க்கின் வந்து வாங்கியாச்சு. தீபாவளி பர்ச்சேசிங்கில் போயிட்டு ஷர்ட் எடுக்கலாமா ஃபேண்ட் எடுக்கலாமான்னு பார்க்குறத விட்டு நம்ம அப்படியே ஜர்க்கின் வாங்கியாச்சு. கொஞ்சம் வேகமாக வருவோம், அடுத்த சிக்னல் வந்துடும். அதான் சென்னை. இதுலேருந்து லைட்டாக தூரம் மட்டும்தான். அண்ணே இருண்ணே, எங்கண்ணே போடுங்க. கரெக்டாக தூரல் தான் போடுது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தூரல் கூட கிடையாது. நல்லா இருக்குல்ல, அப்படியே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி சென்னையை பார்த்தா எப்படி இருக்கும். எவ்வளோ நாள் ஆச்சுல்ல. ஆனால் இதோட போயிடுச்சுன்னா பரவாயில்ல. ஏன்னா சென்னைக்கு தேவையான மழையும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் வர்ண பகவானே போதும், இதோட நிப்பாட்டியிருக்கேன், சென்னைக்கு போதும் மழை. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஃப்ளட்லேருந்து எங்களால் மீள முடியல. பார்த்தீங்கன்னா அடுத்து குரோம்பேட்டை வந்துட்டோம். இங்கேருந்து எப்படி ட்ராவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட்டையா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் அடுத்து ஏர்போர்ட்டை பார்த்துட்டு போனோம்னா ஆலந்தூர் மெட்ரோ அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆலந்தூர் மெட்ரோக்கு அடுத்து கிண்டி தான். ஸோ இதுதான் குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர் கிட்ட வந்துட்டோம். அந்த வண்டியில் ஒரு பாப்பா இருக்குது பாருங்களேன். நான் உண்மையிலுமே டெடின்னு நினச்சேன். என்னடா இது டெடியை மலையில் கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு பாப்பா முன்னாடி உட்காந்து. இருங்க, நான் ஸ்லோவாக போகிறேன், காட்டுறேன். இந்த பாருங்களேன், பார்த்தீங்களா? சைட்லேருந்து பார்த்தனால டெடி மாதிரியே இருந்துச்சு. கீழே கால் இருந்துச்சா, அதை பார்த்து தான் சரி பாப்பா போல அப்படின்னு நினச்சேன். நம்ம கீழேயும் போகலாம், கீழே ஒரு சிக்னல் இருக்கா, அதனால சரி அப்படியே மேலே போகலாம். மேலேருந்து பார்த்தாலும் அப்படியே கீழே சூப்பராக இருக்கும், அதனால் அப்படியே மேலே வந்தாச்சு. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா இது சென்னை கிடையாது, ஊட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம் எல்லாரும். இப்போ பல்லாவரம் அந்த வரப்போகிறோம். பல்லாவரம் வந்துட்டோமா? இல்லை, அந்த பிரிட்ஜு மேலே ஏறினா தான் பல்லாவரம் வரும். கார்காரண்ணே போயிருங்க. ஆமாம் ஆமாம், இண்டிகேட்டர் வர இல்லையா? இரு பார்த்துருவோம். யாரும் வரல. ஓகே. எரியுது இங்கே பார்த்தீங்களா? இண்டிகேட்டர் இப்போ ஒர்க் ஆகுது.
சும்மா லைட்டாக போட்டு அது பழக்க தோசையில் போட்டேன் ஒர்க் ஆகுது. பல்லாவரம் வந்துட்டா ஏர்போர்ட் தாண்டுற வரைக்கும் பிரச்சனை இல்லை ப்ரோ. ஏன்னா பல்லாவரம் பிரிட்ஜா, இந்த பிரிட்ஜு இறங்கினோடனே ஏர்போர்ட் பிரிட்ஜு கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு 500 கிலோமீட்டர் பாருங்க, ஒரு 500 மீட்ரு டிஸ்டன்ஸில். சத்தியமாக நம்ப முடியல, இது சென்னைன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. வேற லெவலில் இருக்கு. இது எங்கன்னா நம்ம அந்த தமிழ்நாடு ரைடு பண்ணுவோம்ல, எந்த இடத்துல அப்படின்னா அடுத்த எபிசோட் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து செகண்ட் எபிசோடில் வரும். மேகமலை போனோம், அங்கே இப்படி தான் இருந்துச்சு. அதே மாதிரி கிளைமேட்டு. பல்லாவரம் பிரிட்ஜ் இறங்கியாச்சு. நான் சொன்னேன்ல, இந்த பல்லாவரம் பிரிட்ஜ் இறங்கினோடனே அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட் பிரிட்ஜு தான். இந்த 2 ஏரியாவுமே கிராஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வித்தின் ஒரு 2 மினிட்ஸ் இல்லை 5 மினிட்ஸில் கிராஸ் பண்ணிடலாம். டிராஃபிக் இருந்துச்சுன்னா 5 மினிட்ஸு, இல்லை அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸ்லேயே கிராஸ் பண்ணிடலாம். இதேமாரியே சென்னையில் இருக்க எல்லா ஏரியாலையும் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அந்த டிராஃபிக்ன்றதை கண்ணில் பார்க்க முடியாது. சல்லுன்னு போயிடலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் போட முடியாதுல்ல. யாருன்னா ஒருத்தர் பிரிஞ்சு போங்க. சரி, கை போட்டுரும். பாருங்களேன், நம்ப முடியுதா இது சென்னைன்ட்டு? ஒன்று மழை பெய்யும், அப்படி இல்லை அப்படின்னா மேகமூட்டமாக இருக்கும். லைட்டாக மழை, மேகமூட்டத்தை பாருங்களேன், அட்டி மழை பிச்சு பெடல் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் மழை இல்லை. இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் சிக்னல். இது மீனம்பாக்கம் கிராஸ் பண்ணிட்டோம். ஏர்போர்ட் இருக்குல்ல, ஏர்போர்ட் காட்டுறாருங்க. அங்கே வந்து உள்ள என்ட்ரன்ஸு. இங்கே தான் வந்து ஃப்ளைட்லாம் பறக்கும். ஆனால் இன்னமும் இந்த வழியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வாட்டி போயிருப்பேன். போகிறப்பெல்லாம் அந்த ஃப்ளைட் பறக்குதான்னு பார்த்துட்டே போகிற மாதிரி இருக்குது. அந்த மைண்டு மட்டும் மாறவே மாட்டுது, எங்கே போனாலும் மேலே பார்க்குற மாதிரி. இங்கேருந்து பார்த்தா தெரியும். இதை கிராஸ் பண்ணிடுவோமா? தெரிய மாட்டேங்குது. பஸ்ஸில் வந்தோம்னா தெரியும். நம்மளுக்கே ஒன்றும் தெரிய மாட்டேது, மேலே ஃப்ளைட் ஓட்டுறவங்களுக்குலாம் எப்படி தெரியும் தெரியல. வந்துட்டோம். பரவாயில்ல, மழை இல்லை. நான் கூட மழை இருக்கும்னு நினைச்சேன். இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா ரெயின் கோட் போடாமனாச்சும் வந்துருக்கலாம். என்னன்னா ரெயின் கோட் போடாமல் இருந்தால் மழையில் நனைவோம். ஐயோ, ரெயின் கோட் போடாமல் இருந்தால் மழையில் நனைவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நனைஞ்சிட்டே போகிற ஃபீல் வந்து நல்லாயிருக்கும். அதே தான் நம்ம மேகமலையிலையும் பண்ணோம், கொடைக்கானல்லையும் பண்ணோம், நிறைய இடத்துல அது மாதிரி பண்ணோம். மழை பெய்யறப்ப மட்டும் போட்டுக்கிட்டோம். ஏன் வந்து வீடியோ ரொம்ப லேட்டாக வருது டெய்லி ஒரு வீடியோ போடுறேன்னு சொன்னேடா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இல்லை, நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக அடாப்டர் வச்சு தான் பண்ணோம். அதாவது ஆக்ஷன் கேமராலே பண்ணலை, தனி இது ஒரு வீடியோ. ஒன்றுன்னா வந்து வீடியோ இருக்கிற இடத்துல நான் ரெக்கார்ட் பேசுனது வந்து வர மாட்டுது, இல்லை பேசுகிற இடத்துல இருக்கிறப்ப ரெக்கார்டே இருக்க மாட்டுது. அந்த ஒரு ப்ராப்ளம்னால தான் இவ்வளோ நாள் ஆகுது.
பட் இந்த ஒரு ட்ரிப்பு தானே, அடுத்த ட்ரிப்புலாம் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த தமிழ்நாடு ரைடில் எந்தெந்த பிளேஸ் விட்டோமோ அங்கெல்லாம் போனோம். ஃபஸ்ட்டு என்னென்ன இதுனா எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை இன்னும் போகல, கொல்லிமலை போனோம். இந்த மழை சீசன்ஸ் ஸ்டாப் ஆகும் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் போனோம். ஏன்னா அப்போ தான் தண்ணியும் நிறையா இருக்கும், நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்க முடியும். இதான் பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மெட்ரோ, பெரிய மெட்ரோவாக இருக்குது. இங்கேருந்தா எல்லா இதுக்குமே போவோம். வேளச்சேரி, கோயம்பேடு, அண்ணா சாலை, எல்லா மெட்ரோவும் இங்கே வருமா. அதனால் இது கொஞ்சம் பெரிய மெட்ரோ, கொஞ்சம் இல்லை பெரிய மெட்ரோ. கிண்டி பிரிட்ஜ் மேலே ஏற போகிறோம். நம்ம பேசாமல் ஈக்காடு தாங்கல் போயிடுவோம். ஏன்னா கிண்டி பிரிட்ஜ்னா இது பாதிலே கட்டாயிரும். நம்ம பிரிட்ஜை வந்து எண்டு பண்ணுற மாதிரி முடிச்சிடுவோம் இந்த வீடியோவை. இருங்கப்பா, போகிறோம்ப்பா. ஓகே, வந்தாச்சு. கிண்டி பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணியாச்சு. போயிட்டு ஃபஸ்ட்டு வண்டியை மறுபடியும் இன்னொரு வாட்டி விட்டுட்டு இந்த இண்டிகேட்டர்லாம் எரிய மாட்டுது, நல்லா பாருங்கன்ட்டு பார்க்க வைக்கணும். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே ஆசரகானை பார்த்தோம் இல்லையா, அதுக்கு பேக் சைடில் இருக்குது. பட் இல்லை அப்படின்னா நாளைக்கு பார்த்துக்க வேண்டியதான். ஏன்னா இந்த வீடியோ வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழர் ரைடுக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா மழை எப்படி பெய்யுது, சென்னைக்குள்ளே எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் இது வந்து அந்த ரைடுக்குள்ளேயே அப்படியே கொஞ்சம் இன்பில்டாக ஒரு வீடியோ வந்துடும். வந்துட்டாச்சு. இதுனா ஒலிம்பியா. நம்ம ஈக்காடு தாங்கல்ல எண்டு பண்ணுவோம். ஓகேவா? ஈக்காடு தாங்கல் வரப்போகிறோமா. இதுதான் ஈக்காடு தாங்கல் மெட்ரோன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் என்னென்னா மழை இல்லை. நம்ம வர்றப்போ சுத்தமாக மழை இல்லை, லைட்டாக தூறல் மட்டும்தான் இருந்துச்சு, மழை அதிகமாக இல்லை. அதனால் ரைடு வரவங்களாம் கொஞ்சம் பார்த்து வாங்க. நம்ம வரப்போ ஒரு ஆக்சிடெண்ட்டு, வளைவெல்லாம் பார்த்து போங்க, பார்த்து வாங்க. ஏன்னா மழை பெஞ்சிருக்கா, ரோடு எப்படி இருக்குன்னே தெரியாது. ஓகே, ஈக்காடு தாங்கலில் வந்தாச்சு. சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சிடுறேன். இது வரைக்கும் லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இனிமேல் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். ஏன்னா கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, டேக் கேர். மழையில் அதிகமாக வெளிலலாம் சுற்றாதீங்க, வீட்டிலே இருங்க. ஓகே, பாய்.